ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே ஃபோனே பேச மாட்டாங்க எங்கள் அம்மா. இன்றைக்கி என்னென்னா இவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஃபோன் பேசின்னு இருக்கிறாங்க. நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து அந்த ஃபோன் பேசுகிறத கட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று பண்ண போகிறோம். அது வாங்க என்னென்னு பார்க்கலாம். அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த தட்டு ஸ்லாப்பிங் தான். என்ன பண்ணுறாங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம போனால் ரணகலமாக வாங்குவோம். அதுதான் அவனை மாட்டி விட்டது. அவன் என்னோட வெறித்தனமாக வாங்கின்னு வருவான் போல. ஃபோன் என்னாச்சுன்னே தெரிலங்க. பையன் செத்துக்கான போன் பண்ணான். இந்த நாதாரி வீட்டை வச்சிடக்கூடாது. இவனை ஒண்ணு இவன் இருக்கணும், அந்த வீட்டுல நான் இருக்கணும். இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு செம்ம ரைடு இருக்குது. இன்னைக்கு அவருக்கு கரப்போக்கு எப்படி இந்த நாதாரியே இல்ல இவனை செல்லு போச்சு. அன்னைக்கு வந்தா என்ன நடக்குமோ தெரியாது. இன்னைக்கு நாதாரி இன்னையோட ஒழுங்க இன்னைக்கு நாதாரி நடக்குமே தெரியாது எனக்கு. நான் என்ன பண்ண தெரியாது. பையனை போனோம் பேசணும் கரெக்டாக அடிச்சு இன்னைக்கு போச்சு. கேமரா தெரியுமா? கேமரா தெரியலாம். இன்னைக்கு அனந்தியா வழி லட்சத்தெல்லாம் நீங்க 4 மணி நேரம் கேட்கற கேள்வியே வேற லெவல். 2 போனா வச்சுக்கிறான். எப்படி பேசுறா? 2 போனா வச்சுக்கிறான். உங்ககிட்ட நான் உயிர் வாழ முடியாது. மருந்து வயது கூட்டி பார்த்து நம்ம பேசாம என்ன ஒன்று விஷயம் பண்ணுவானு தெரியல. இதை போய் என்ன விஷயம் சும்மா போக மாட்டாங்க. சும்மாவே பாவத்தை கொடுத்தது இல்லை. காலேஜ் முடிஞ்ச உடனே கல்லூரி போகிறது ஃபஸ்ட்டு டைம் நடக்க நம்மளால முடியாதுமா. உங்கள்கிட்ட மாட்டேங்கப்பா வந்து என்ன சொல்றேன் சொல்லி துணி எடுத்தாரன் கிளம்புறேன். ஏன்னா நம்மளால செய்யலாம் முடியாது. சுத்தமாக முடியாது. பைத்தியாச்சும் சுத்தமாக மெண்டல் ஆகிட்டேன். சுத்தமாக மெண்டல் ஆகிட்டேன். ஏன்னா மாரி ஒன்று யோசிக்காதே பண்ணிருப்பான். இது இதாங்க போன வீடியோவில் உடஞ்ச ஃபோனு. எப்படி எத்தனை லேயராக மாதிரி இருக்கு பாருங்களா. நல்லா சூப்பராக இருக்குதுல்ல. பேப்பரோட பறந்துருச்சு. 3 லேயராக இருக்குதுங்க. ஹவ் இஸ் இட்? சூப்பரா? ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல. வீட்டில் வேறு லெவலில் உடஞ்சி போயிருக்குதுங்க.